கைஸ் இனி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா x200 ஒயர்லெஸ் மவுஸ். இந்த மவுஸ் எதுக்காக நான் இப்போ போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாருமே நம்ம ஒர்க் ஃப்ரம் ஹோம் நிறைய பண்ணிக்கிட்டு இருப்போம். மோஸ்ட்லி எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நமக்கு இந்த ஒயர்லெஸ் மவுஸ்லாம் யூஸ் ஆகும். ஒயர்லெஸ் மவுஸ், ஒயர்லெஸ் கீபோர்டு இதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நானும் அது மாதிரி ஒரு பர்பஸ்க்காக தான் நான் நேற்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். மார்னிங் ஆர்டர் பண்ணேன், ஆஃப்டர்நூன் எனக்கு கிடச்சிருச்சு. இப்போ அதை தான் ஒரு சின்ன ஒரு வீடியோ மேக் பண்ணலான்ட்டு. இது கூட பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒயர்லெஸ் ரிசீவர் ஒன்று கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் ஒரு பேட்டரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 12 மந்த் வரைக்கும் நமக்கு பேக்கப் நிற்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஆட்டோமேட்டிக் சென்சர் இருக்குது. நம்ம கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணாமல் விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த மவுஸே நம்மளுக்கு ஆஃப் ஆகிடும். இது கீழே ஒரு லைட் ஒன்று, ப்ளூ கலர் லைட் ஒன்று எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த லைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சர்டன் டைம் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணாமல் சும்மா வச்சுருந்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஆஃப் ஆகிடும். ப்ளஸ் இதோட வாரண்டி கார்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. வாரண்டியோட இந்த மவுஸ் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இந்த 1 இயர்க்குள்ளே உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரேக்கேஜ் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் ரிட்டர்ன் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்கி உங்களுக்கு ஒரு 10 டேஸ்க்குள்ளே இது பிடிக்கல அப்படின்னா ரிட்டர்னும் நீங்கள் செஞ்சுக்கலாம் அமேசானில். யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.